ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பேரிச்சம்பழ விதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. இதில் நார்ச்சத்து, பாலிஃபினால்கள், புரதம், பொட்டாசியம், மெக்னீசியம், தாமிரச்சத்து, இரும்புச்சத்து, மேங்கனீஸ், வைட்டமின் B6 போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. பேரிச்சம்பழ விதைகளை ஒலிக் அமிலம் காணப்படுது. கூடவே நார்ச்சத்து, பாலிஃபினால்களும் உள்ளது. இது இதய ஆரோக்கியத்தை பராமரிக்க முக்கியமானது. பேரிச்சம்பழ கொட்டை கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதய நோய்கள், மாரடைப்பு, இதயம் செயலிழப்பு, அசாதாரண இதய துடிப்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு கொடுக்குது. பேரிச்சம்பழ விதைகள் உடலுக்கு ஆற்றலை கொடுப்பதோடு மட்டுமல்லாம சர்க்கரை அளவையும் சமநிலையில வைத்திருக்கும். பேரிச்சம்பழத்தை வறுத்து பொடி செய்து தினமும் வெந்நீர்ல கலந்து குடித்து வரும் பொழுது இது உடலுக்கு ஆற்றலை கொடுப்பதோடு மட்டுமல்லாம சர்க்கரை அளவையும் சமநிலையில வைத்திருப்பதா சொல்லப்படுது. பேரிச்சம்பழ விதைகள் சருமத்திற்கு மிகவும் நல்லது. இது சருமத்தை பளபளப்பா மாற்றுது. பேரிச்சம்பழ விதை பொடிய சருமத்துல தேய்த்து குளித்து வந்தா சருமம் ஆரோக்கியம் அடையும். பேரிச்சம்பழ விதைகள்ல அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இந்த பண்புகள் உடல் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்க உதவுது. மேலும் இது மூட்டுகளுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்குது. பேரிச்சம்பழ விதைகள்ல நார்ச்சத்துக்கள் அதிகம் இருக்கு. இது செரிமான ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. இந்த நார்ச்சத்து குடல் ஆரோக்கியமாக இயங்குவதற்கு உதவுகிறது. குடல் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நுண்ணுயிரிகளை ஆரோக்கியப்படுத்தவும் உதவுகிறது. மலச்சிக்கலை தடுக்க உதவுது. பேரிச்சம்பழ விதைகள்ல ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. உடல் ஏற்படக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்களை நடுநிலையாக்குது. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்கவும் நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. பேரிச்சம்பழம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. இந்த விதைகளில் இருக்கக்கூடிய கூறுகள் குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுது. இதனால் இது நீரிழிவு நோயாளிகளுக்கும் நீரிழிவு நோய் அபாயம் இருப்பவர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் என ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கு.